இருதயத்தின் ஆழத்திலிருந்து when you praise God, கர்த்தருடைய துதியை நீங்க பாடும்போது you are making a staircase to heaven. Hallelujah. அந்த துதியின் வழியாக staircase இல்லனா ஒரு போர்ட்டல் ஒன்னு ஓபன் பண்றீங்க. ஆமென். அதன் வழியாக தேவனுடைய பிரசன்னம், நன்மைகள் எல்லாம் இறங்கி வரும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. உந்தன் அன்பை நான் பாட வேண்டும். அவ்வளவுதான் பையன் ஆசை. ரெண்டாவது, உந்தன் மார்பில் நான் சாய வேண்டும், உந்தன் சித்தம் செய்து வாழ வேண்டும். மூணாவது, உங்க சித்தம் செஞ்சு வாழ்ந்துடணும். ஃபர்ஸ்ட் பாடணும். ரெண்டாவது, க்ளோசஸ்ட் ரிலேஷன்ஷிப். மூணாவது, அவர் என்ன சித்தம் வச்சிருக்கிறாரு நம்ம மேல, அந்த சித்தத்தை செய்யணும். அல்லேலூயா. இந்த நாலாவது என்ன தெரியுமா? இது முதியவர்கள்கிட்ட பாடுறது இல்லை, இப்பவே பாடுங்க நீங்க. முடிவிலே உம் சமூகம் சேர